ஹாய் ஹலோ வெல்கம். இது SAS மாஸ் தமிழ். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம லேப்டாப்பில் நல்லா தான் சவுண்ட் கேட்டுட்டு இருந்து திடீர்னு சவுண்ட் கேட்க மாட்டுது, நல்லா தான் கேட்டுட்டு வந்து திடீர்னு வால்யூம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது. அது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் ஒன்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் கிரியேட் ஆகும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸ்டார்ட் மெனுவில் போயிடுங்க. அப்புறம் கண்ட்ரோல் பேனலில் போயிட்டு இங்கே நான் வியூ பை லார்ஜ் ஐக்கான் வச்சுருக்கேன். உங்களுக்கு கேட்டகரியில் இருந்தால் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டூல்ஸ் இல்லையே நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிட வேண்டாம். இந்த வந்து லார்ஜ் ஐக்கான் செட் பண்ணி வச்சுட்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டூல்ஸில் போயிட்டீங்கன்னா மேலே காம்பனன்ட் சர்வீஸ் இருக்கும், அதில் போயிடுங்க. டபுள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இப்படி வரும். லோக்கல் சர்வீஸ் அப்படின்னு இந்த திருத்த கிளிக் பண்ணிங்க. மேலே வந்து ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வாங்க. வந்தீங்கன்னா விண்டோஸ் ஆடியோ அப்படின்னு ஒரு இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, விண்டோஸ் ஆடியோ. அதுன்னு இங்கே பார்த்தீங்கன்னா ரீஸ்டார்ட் இருக்குது, ஸ்டாப் இருக்குது. நீங்கள் வந்து ரீஸ்டார்ட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு சவுண்ட் கேட்கல அப்படின்னா நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணிங்க. இப்போ என்னால் பண்ண முடியாது, ஏன்னா நான் இப்போ ரீஸ்டார்ட் பண்ணேன்னு வச்சுங்களேன். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது மைக் எனக்கு உங்களுக்கு கேட்காது, கட் ஆகிடும் மைக்கு. ஏன்னா 2 டைம் நான் வீடியோ செக் பண்ணிட்டேன், அதனால் இப்போ என்னால் ரீஸ்டார்ட் பண்ண முடியல. நான் ஆல்ரெடி ரீஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா மேலே ப்ளூ கலரில் இருக்குது, கீழே வயலட் கலரில் இருக்குது. பார்த்தீங்களா, நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே வயலட் கலரில் ஆகிடும். நானும் இப்போ தான் ரீஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா இப்போ நான் ரீஸ்டார்ட் பண்ணேன்னு வச்சிங்களேன், அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு மைக்கில் கேட்க வராது. அதனால தான் இப்போ நான் ரீஸ்டார்ட் பண்ணலை. நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே வந்துடுங்க. எல்லாத்தையும் இன்ட் சிம்பிள் கொடுத்துட்டு வெளியே வந்துடுங்க. வந்துட்டு 2 டைம் ரீஃப்ரெஷ் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஆடியோ செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நாங்கள் அடுத்த வீடியோ அதை அப்லோட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.